தமிழ் பேசும் அனைத்து நல்லவங்களுக்கும் வணக்கம். அன்பாக்சிங் பண்ணுறதுனாவே வேற லெவலில் ஒரு ஃபீலிங் இருக்கும். பட் இதில் புதுவிதமான ஒரு அன்பாக்சிங் அப்படின்னு சொல்லலாம். எஸ், விவோ இப்போ இந்தியாவில் X70 சீரிஸ் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. அதற்காக இப்போ ஒரு பாக்ஸ் நம்ம கிட்ட கொடுத்துருக்காங்க. இந்த பிரமிடுக்குள்ள என்னென்ன விஷயங்கள் இருக்குது, எப்படி இருக்குன்றதை அப்படி லைவ் அன்பாக்ஸ் பண்ண போகிறேன். ஸோ நீங்களும் பாருங்கள். மேலே இருக்கக்கூடிய பிரமிடை அப்படியே இப்படி எடுத்து வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது வித்தியாசமான ஒரு ஃபீல் வந்து கொடுத்துருக்காங்க. அப்படி ஒன்றுன்னா ஓப்பன் பண்ணலாம். இது கிளாஸாக பிளாஸ்டிக்ன்ற அளவுக்கு தெரியல, ஆனால் ரொம்ப ஷார்ப்பாக வேறு இருக்குது. X70 சீரீஸ் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. இப்போது இதில் பார்த்தீங்கன்னா மேலே ஃபுல்லாக தண்ணீர் இருக்குது, அப்படியே சொட்டிகிட்டே இருக்குது. இப்போ நான் எடுக்கும் போது என்ன ஆகுதுன்னு பாருங்கள். அப்படியே ஃபோன் மேலே முழுவதும் வந்து தண்ணீர் விழுந்துக்கிட்டே இருக்குது. ஏண்டா விழுது அப்படின்னு பார்த்தா, இந்த ஃபோனில் நமக்கு IP68க்கான ரேட்டிங் கொடுத்துருக்கிறதா சொல்கிறாங்க. இப்போ ஃபோனை வெளியே எடுத்தாச்சு, தண்ணி மொத்தமாக இருக்குது. ஆனால் அன்பாக்சிங் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இதோடு நிற்கலைங்க. ஃபோனை மட்டும் தான் வெளியே வச்சுருக்காங்க. இதை அப்படியே தூக்கணும்னு வச்சுக்கோங்களேன். இதுக்கு உள்ளே தான் பாக்ஸ் இருக்குது. பட் தண்ணி எல்லாம் நிறைய இருக்கிறதுனால நான் இதெல்லாம் சேஃபாக எடுத்து வச்சுட்டு உங்களுக்கு குயிக்கான அன்பாக்சிங் 2 பாக்ஸ் காமிக்கிறேன். ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே டிசைனுங்க. டிசைனை பற்றி சொல்லணும் அப்படின்னா, இது ஓப்பன் பண்ணதுலேருந்தே எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. ஏன்னா இந்த மாதிரி ஒரு டிசைனை நான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து பார்க்குறேன். ஒரு வித்தியாசமான ஒரு டிசைன், இது வரைக்கும் பார்க்காத மாதிரி ஒரு டிசைன் அப்படின்னு சொல்லலாம். பட் எக்ஸாக்ட்லி என்ன டிசைன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க நியூ ஃப்ளோரைட் ஏஜி டிசைனை வந்து யூஸ் பண்ணியிருக்கிறதா வந்து சொல்கிறாங்க. ஸோ பின்பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு வெல்வெட்டை தொட்டால் எப்படி ஒரு ஃபீல் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஒரு ஃபீல். பட் மேட் ஃபினிஷிங்கில் அதே ஃபீல் இருந்தால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி தான் வந்து கொடுத்துருக்காங்க. நல்லா இருக்குது. ஃபிங்கர் பிரிண்ட் ஸ்மட்சஸ் இதெல்லாம் வந்து வரவே வராது. பார்த்துக்கணும், எவ்வளோ வேணாலும் பிடிச்சிருக்கேன். இவ்வளோ நேரம் மாற்றி மாற்றி எல்லார் கையிலுமே இருந்துச்சு வித்தியாசமாக இருக்குன்ட்டு. பட் அந்த ஒரு ஸ்மட்சஸ் எதுவுமே வந்து வரல. பார்க்கறதுக்குமே சரி அண்ட் டச் பண்ணும்போதும் அந்த ஃபீல் வந்து நல்லா இருக்குது. பின்பக்கம் வந்து கிளாஸ் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. அந்த டிசைன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சைடில் வரைக்கும் வந்து நல்ல கர்வியாக இருக்குது. ஸோ நல்ல ஒரு ப்ரீமியம் லுக் அண்ட் நல்ல ஒரு ஃபினிஷிங் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ டிசைனை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக வந்து 9.5 இல்லை 10 கூட கொடுக்கலாம் நினைக்கிறேன். ஒரு புதுவிதமான டிசைனுக்காகவே கொடுத்துக்கலாம். அண்ட் உங்களுக்கு இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா மேலே நான் கூட ஏதோ டிஸ்பிளே இருக்குது அப்படின்னு பார்த்தா அதெல்லாம் எதுவும் கிடையாது. ஜஸ்ட் ஒரு மார்க்கிங் பண்ணியிருக்காங்க. பட் கேமரா வந்து நல்லா பெருசாக இருக்குது. கேமராவுடைய பம்பும் வந்து ஓரளவுக்கு வந்து பெருசாக இருக்குது. பின்பக்கமாக பார்க்கும்போதும் கேமரா நல்லா வந்து பெருசாக ஹவுசிங் பண்ண மாதிரி இருக்குது. ஏன்னா கிம்பிள் கேமரா இருக்குது இல்லையா, அதனால தான். அண்ட் இப்போ ஃபிசிக்கல் ஓரியர் என்னன்னு பார்க்கலாம். வலது பக்கமாக நமக்கு பவர் பட்டன் கொடுத்துருக்காங்க. வால்யூம் பக்க கீஸ் இருக்கு. மேல் பக்கத்தில் செகண்டரி நாய்ஸ் கேன்சலேஷன் மைக் இருக்கு. அண்ட் உங்களுக்கு ஐஆர் பிளாஸ்டர் கொடுத்துருக்காங்க. இடது பக்கமாக எதுவுமே கிடையாது. கீழ் பக்கத்தில் நமக்கு சிம் ஸ்லாட்ஸ் இருக்கு. பிரைமரி மைக்ரோஃபோன், டைப் சி போர்ட் அண்ட் ஸ்பீக்கர் கொடுத்துருக்காங்க. டிஸ்பிளே பத்தி சொல்லணும் அப்படின்னா டாப் ஆஃப் த லைன்ல வந்து ஒரு ஸ்பெக் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். 6.78 இன்ச் கொண்ட 2K ரெசல்யூஷன் நமக்கு டிஸ்பிளே வந்து இருக்கு. அதுவும் நார்மல் டிஸ்பிளே கிடையாது, E5 AMOLED டிஸ்பிளே அப்படின்னு சொல்றாங்க. ஒரு 10 பிட் பேனலோட வந்து இது கொடுத்துருக்காங்க. 120 ஹெர்ட்ஸ்க்கான ரெஃப்ரெஷ் ரேட்ஸ் இருக்கிறதா சொல்றாங்க. 500 நிட்ஸ்க்கான நார்மல் பிரைட்னஸும் 1500 நிட்ஸ்க்கான பீக் பிரைட்னஸும் இதில் இருக்கிறதா சொல்கிறாங்க. 1500 நிட்ஸ் பீக் பிரைட்னஸ் தான். ஸோ எப்போ அதிகமாக தேவைப்படுதோ அப்போ வரும், அப்போ பார்த்துக்கலாம். அண்ட் வெயிட்டும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹெவியாக தாங்க இருக்குது. ஸோ எக்ஸாக்டான வெயிட் அப்படின்றது எவ்வளோன்றது நான் காமிக்கிறேன். பட் அவங்க சொன்னது எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 213 கிராம் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் எனக்கு 220 கிராமே இருக்கிற மாதிரி தெரியுது. பட் எக்ஸாக்ட் வெயிட்டிங் எவ்வளோன்றது நீங்கள் இப்போ வந்து பார்க்குறீங்க. ஸோ நீங்கள் உங்களுடைய கருத்துக்கள் என்னன்னு சொல்லுங்கள். இந்த டிசைனுக்கு இந்த வெயிட் ஓகேவா அப்படின்றத வந்து சொல்லுங்கள். அண்ட் அடுத்தபடியாக ப்ராசஸர், இன்னைக்கு தேதியில் இருக்கிறதுல பெஸ்ட் ஸ்னாப்ட்ராகன் ப்ராசஸர் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா எல்லாருக்குமே அது தெரியும். 888 ஸ்னாப்ட்ராகன். எஸ், தட் த சேம் ப்ராசஸர் தான் இதில் யூஸ் பண்ணுறாங்க. ஸ்னாப்ட்ராகன் 888 சிப் தான் யூஸ் பண்றாங்க. ஒரு 5 நானோமீட்டருக்கான சிப் அண்ட் Adreno 660 அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு GPU வந்து கொடுத்துருக்காங்க. இதில் IP68க்கான வாட்டர் டஸ்ட் ரேட்டிங் வந்து கொடுத்துருக்கிறது ஒரு கூடுதல் சிறப்பு அம்சம் அப்படின்னு வந்து சொல்லலாம். ரேம் மற்றும் ஸ்டோரேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 12 ஜிபிக்கான ரேம் கொடுத்துருக்காங்க. LPDDR5 டைப்க்கான ரேம் அண்ட் ஸ்டோரேஜ் அப்படின்னு பார்க்கும்போது 250 ஜிபிக்கான ஸ்டோரேஜ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸ்டோரேஜ் டைப் வந்து UFS 3.1 அப்படின்னு சொல்றாங்க. பேட்டரியை பொறுத்தவரைக்கும் இதில் 4500 mAh கொண்ட பேட்டரி இருக்கு. அதை சப்போர்ட் பண்றதுக்கு 66 வாட்க்கான ஃபாஸ்ட் சார்ஜிங் இருக்கு. இது வயர்டு சார்ஜிங். வயர்லெஸ்ல எவ்வளவு இருக்குன்னு கேட்டீங்கன்னா 50 வாட் வரைக்கும் வயர்லெஸ் சார்ஜிங் சப்போர்ட்டும் இருக்குன்னு சொல்றாங்க. இது வரைக்கும் பார்த்ததுல எல்லாமே வந்து ஓரளவுக்கு நல்லா பேக் பண்ணி வச்ச ஒரு விஷயம் மாதிரி தான் வந்து தெரியுது. பட் இதற்கு மேல தான் மெயினான ஆட்டம் ஆரம்பம்.
ஸோ மெயின் பேட்ஸ்மேனை பார்க்கறதுக்கு முன்பாக மற்ற பேட்ஸ்மேன் யாருன்னு பார்த்துலாம், அதாவது மற்ற விஷயங்கள் என்னென்னு பார்த்துலாம். இதில் ஃபன் டச் OS 12 கொடுத்துருக்காங்க, ஆண்ட்ராய்டு 11 மேலே ரன் ஆகிட்டு இருக்கு. இதில் உங்களுக்கு டியூவல் ஸ்பீக்கருக்கான சப்போர்ட் கொடுத்துருக்காங்க அண்ட் எக்ஸ் ஆக்சிஸ் ஆப்டிக் ஃபீட்பேக்கும் வந்து இதில் இருக்கிறதுனால உங்களுக்கு யூஸ் பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு சொல்கிறாங்க. ப்ளூடூத் 5.2 சப்போர்ட் இருக்கு, NFC-க்கான சப்போர்ட் கொடுத்துருக்காங்க, டியூவல் வைஃபை பேனுக்கான சப்போர்ட்டும் இருக்கு அண்ட் வைஃபை 6க்கான சப்போர்ட் இதில் இருக்கு. இப்போ நம்மளுடைய மெயின் பேட்ஸ்மேன் யாருன்னா கேமராஸ். எஸ், கேமரா பற்றி சொல்லணும் அப்படின்னா பயங்கரமாக வந்து போகும். ஸோ டக்குன்னு என்னென்னு பார்த்துலாம். இதில் உங்களுக்கு கேமரா அப்படின்றது Zeiss கூட பார்ட்னர்ஷிப் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுதான் இதில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய சிறப்பம்சம் அப்படின்னு சொல்லலாம். லாஸ்ட் இயரும் பண்ணியிருந்தாங்க, இந்த வருஷமும் வந்து பண்ணியிருக்காங்க. பட் இந்த வருஷம் வெறும் பேருக்கு மட்டும் இல்லாமல் நிறைய புது விஷயத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. அவங்க கூட சேர்ந்து ஒவ்வொன்றும் என்னன்றதை சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் ஸ்பெக்ஸை பார்த்துலாம். இதில் பின்பக்கமாக உங்களுக்கு எக்கச்சக்கமான கேமராஸ் இருக்குது. பிரைமரி கேமரா வந்து பார்த்தீங்கன்னா 48 மெகாபிக்சலுக்கான கேமரா. இது ஒரு அல்ட்ரா வைட் கிம்பிள் கேமரா அப்படின்னு சொல்கிறாங்க. 114 டிகிரி வரைக்கும் கவர் பண்ணும் ஃபீல்ட் ஆஃப் வியூ. அண்ட் ரெண்டாவது கேமரா என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 50 மெகாபிக்சலுக்கான கேமரா கொடுத்துருக்காங்க. இது சாம்சங் உடைய GN1 அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சென்சர். மூன்றாவதாக 12 மெகாபிக்சலுக்கான கேமரா வந்து கொடுத்துருக்காங்க. இது போர்ட்ரேட்காக யூஸ் பண்ண போகிறோம். அண்ட் நாலாவதாக 8 மெகாபிக்சலுக்கான ஒரு கேமரா வந்து கொடுத்துருக்காங்க. கேமராவில் பார்த்தீங்கன்னா நம்பர்ஸ் எல்லாம் நல்ல நம்பர்ஸ் தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட் ஃபேசிங் கேமரான்னு பார்க்கும்போது உங்களுக்கு 32 மெகாபிக்சலுக்கான ஃப்ரண்ட் ஃபேசிங் கேமரா வந்து கொடுத்துருக்காங்க. இது இல்லாமல் உங்களுக்கு இமேஜ் ப்ராசஸிங்காகவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிப் வந்து கொடுத்துருக்காங்க. V1 சிப் அப்படின்னு சொல்கிறாங்க. இது இமேஜிங் சிப் அப்படின்றத மென்ஷன் பண்ணுறாங்க. உங்களுக்கு நைட் ஷூட்காக இருக்கட்டும், இல்லை நீங்கள் எடுக்கக்கூடிய இமேஜஸ் வந்து கலர்ஸ் எல்லாம் வந்து நம்ம நேச்சுரலாக நார்மலாக வரணுன்றதுக்காக இந்த சிப்பை வந்து ப்ராசஸ் பண்ண வச்சிருக்கதா வந்து சொல்கிறாங்க. இதில் நீங்கள் நோட்டீஸ் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இதில் Zeiss T Coating அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. இது எந்த இடத்துலலாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னா உங்களுக்கு கோஸ்டிங் வராமல் வந்து பாதுகாக்கும். அட் த சேம் டைம் நீங்கள் ஏதாச்சும் லோ லைட்டில் அந்த லைட்லாம் வந்து நேராக படும்போது எடுத்தீங்கன்னா அந்த கிளார் அதிகமாக வராமல் இது வந்து பாதுகாக்கும் அப்படின்றத சொல்கிறாங்க. சாம்பிள் இமேஜஸ் ஒரு சிலது காமிக்கிறேன், எப்படி இருக்குன்றத சொல்லுங்க. நார்மல் ஷாட் எப்படி இருக்கு, அல்ட்ரா வைட் ஷாட் எப்படி இருக்கு அண்ட் போர்ட்ரேட் ஷாட் கூடவே மேக்ரோ ஷாட் எல்லாத்தையுமே மாற்றி வந்து எடுத்திருக்கோம். ஸோ உங்களுக்கு பார்க்கும்போது அது எப்படி இருக்குன்றத மறக்காம கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இது எல்லாமே நார்மல் லைட்டிங் கண்டிஷன், நல்ல லைட்டிங் வந்து உங்களுக்கு தெரியும் போது எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு சாம்பிள் இமேஜஸ் மட்டும் தான். ஆனால் இவங்க ரொம்ப ஹைலைட் பண்ணக்கூடிய விஷயம் என்னன்னா நைட் டைமில் நீங்கள் ஃபோட்டோஸோ வீடியோஸ் எடுத்தீங்கன்னா சூப்பராக வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. நார்மலாக நீங்கள் நைட் டைமில் ஃபோட்டோஸ் எடுத்தீங்கன்னா பார்க்கறதுக்கு உங்களுக்கு வித்தியாசம் வந்து ஈஸியாக வந்து நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம். ஒரு நார்மல் ஷாட்டுக்கும் இவங்களுடைய சூப்பர் நைட் மோட் யூஸ் பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் வந்து உங்களுக்கு இமேஜ் கிளாரிட்டி வந்து நல்லாவே வந்து வருது. ஆனால் உங்களுக்கு வெறும் ஃபோட்டோஸில் மட்டும் கிடையாது, நீங்கள் வீடியோஸ் எடுக்கும் போதும் நாங்கள் ஒரு ஃபீச்சர் கொடுத்துருக்கோம்னு சொல்கிறாங்க. சூப்பர் நைட் வீடியோ மோட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆப்ஷன் இருக்குது. நீங்கள் அட்ட கருப்பு கொஞ்சோண்டு லைட் மட்டும் இருந்துச்சுனால நீங்கள் அதில் நல்லா வந்து வீடியோ எடுக்க முடியும் அப்படின்றத போல சொல்கிறாங்க. அந்த சாம்பிள்ஸும் வந்து நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. ப்ளஸ் இதில் எக்கச்சக்கமான ஃபில்டர்ஸ் இருக்குது. அதில் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா Zeiss ஒரு 4-5 ஃபில்டர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் எதை யூஸ் பண்ணி நீங்கள் ஃபோட்டோஸ் எடுக்கிறீங்களோ அதை பொறுத்து அந்த போர்ட்ரேட் ஷாட் உடைய கலர்ஸாக இருக்கட்டும், அந்த டோனிட்டியாக இருக்கட்டும், அந்த உங்களுக்கு பார்க்கும்போது அந்த வியூ வந்து கொஞ்சமாக வித்தியாசமாக வந்து மாறக்கூடிய வாய்ப்புகளும் வந்து இருக்கு. இதில் 8Kல 30 FPS வரைக்கும் வீடியோ எடுக்க முடியும், 4K 60 FPS வரைக்கும் வீடியோ எடுக்க முடியும். நான் ஒரு சில சாம்பிள் எடுத்திருக்கேன், எப்படி இருக்குன்னு பாருங்க. ஸ்டெபிலிட்டி குறிப்பாக எப்படி இருக்குன்றத பாருங்க. இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்க வீடியோ ரியர் ஃபேசிங் கேமரால எடுத்துட்டு இருக்கோம். 1080 60 FPSல ஆடியோ வீடியோ பேக்ரவுண்ட்ல கிளாரிட்டி, என்னோட ஷர்ட் கலர் எல்லாமே வந்து கிளாரிட்டியா இருக்கா அப்படின்னு சொல்லுங்க. இப்போ நான் க்ளோஸ்ல வந்தாலும் சரி, இல்லை பின்னாடி போனாலுமே சரி, ஃபோக்கஸிங்கும் நல்லா இருக்கான்றதை சொல்லுங்க. இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கக்கூடிய வீடியோ 4K 60 FPSல எடுத்துருக்கேன். ஆடியோ வீடியோ எல்லாமே எப்படி இருக்குன்றத பாருங்க. இந்த வீடியோ நம்ம 8K 30 FPSல எடுத்துட்டு இருக்கோம். ஆடியோ வீடியோ எல்லாம் பார்க்கறது எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. 8K வரைக்கும் இந்த கேமரால ரெக்கார்ட் பண்ண முடியும். இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்க வீடியோ ரியர் ஃபேசிங் கேமரால எடுத்துருக்கோம். பட் அல்ட்ரா ஸ்டெடி. இப்போ நான் நடக்கும் போது உங்களுக்கு பார்க்கறதுக்கு ஸ்டேபிளா இருக்கா என்ன எதுன்றத சொல்லுங்க. இல்லாட்டி ஜாக் பண்ணலாமா? இப்போ வாங்க. இப்போ எப்படி இருந்ததுன்றத சொல்லுங்க. ஸ்டேபிளா இருந்ததா? இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்க வீடியோ அதே ரியர் ஃபேசிங் கேமரா தான். பட் இப்போ சூப்பர் ஆன்டி ஷேக் ப்ரோ அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மோட் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஷேக்கே வராதா? செக் பண்ணிடலாம் வாங்க. ஜஸ்ட் வாக் பண்றேன் அண்ட் இப்போ ரன்னிங். எப்படி இருந்தது? கிளாரிட்டியா இருந்ததா? ஷேக் ஆச்சா? சொல்லுங்க. அடுத்ததான் நம்ம Vivo X70 Pro உடைய மற்ற விஷயங்களை பார்க்கலாம். முதல்ல டிசைன். ஸோ டிசைன் நம்ம Pro Plusல எப்படி பார்த்தோமோ கிட்டத்தட்ட சேம் சிமிலர் டிசைன் தான் வந்து கொடுத்துருக்காங்க. பின் பக்கமாக உங்களுக்கு அதே மாதிரியான டிசைன் வந்து இருக்குது. அதில் எந்த விதமான காம்ப்ரமைஸும் வந்து கிடையாது. என்ன உங்களுக்கு கேமராவுடைய அந்த டிசைன் மட்டும் பார்த்தீங்கன்னா அங்கே இந்த சைடில் வந்து ஒரு விஷயங்கள்லாம் வந்து மென்ஷன் பண்ணியிருந்தாங்களே, இதில் அதெல்லாம் வந்து கிடையாது. ஜஸ்ட் கேமரா மாடல் மட்டும் இருக்குது. அதே மாதிரி கொஞ்சம் பம்போட வந்து இருக்குது. பட் மற்றபடி கிட்டத்தட்ட எல்லாமே வந்து சிமிலராக தான் இருக்குது. ஃபிசிக்கல் ஓரியும் அதே மாதிரி தான் வந்து இருக்கும். அதனால் நான் டேரெக்டாக டிஸ்பிளேக்கு போயிடுறேன். ஸோ டிஸ்பிளே பற்றி சொல்லணும் அப்படின்னா இதில் உங்களுக்கு 6.53 இன்ச்க்கான ஃபுல் HD ப்ளஸ் ரெசல்யூஷன் நமக்கு E5 AMOLED டிஸ்பிளே வந்து கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு 120 ஹெர்ட்ஸ்க்கான refresh rates இருக்கு. HDR10+க்கான சப்போர்ட்டும் வந்திருக்கு. திக்னஸ் அப்படின்னு பார்க்கும்போது இதில் அப்ராக்சிமேட்லி 8 mm க்கான திக்னஸ் இருக்குன்னு சொல்கிறாங்க. வெயிட் அப்படின்னு பார்க்கும்போது இதில் 184 கிராம் அப்படின்னு சொல்லி அவங்க மென்ஷன் பண்ணுறாங்க. பட்
பட் நமக்கு எவ்வளோ வந்ததுன்றது நீங்கள் ஸ்க்ரீனில் வந்து பார்க்கலாம். அண்ட் மெயினான விஷயம் என்னடான்னு பார்த்தீங்கன்னா இதில் ப்ராசஸர் MediaTek உடைய Dimensity 1200 சிப்செட் வந்து கொடுத்துருக்கதா வந்து சொல்கிறாங்க. ஆனால் ஒரு விஷயத்தை ரொம்ப ஸ்ட்ராங்காக சொன்ன விஷயம் என்னடான்னு பார்த்தீங்கன்னா இவங்க விவோ வந்து டேரெக்டாக MediaTek கூட ஒர்க் பண்ணி இந்த சிப்பை ஒரு ஓப்பன் ரிசோர்ஸாக எடுத்து இதில் இவங்களுக்கு தேவையான ஆப்டிமைசேஷன் இதெல்லாம் வந்து பண்ணதுனால உங்களுக்கு நார்மலாக நீங்கள் பார்க்கக்கூடிய 1200 அது Dimensity 1200 விட இந்த மொபைலில் Dimensity 1200 வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 30% வரைக்குமே வந்து உங்களுக்கு பர்ஃபார்மன்ஸ் வந்து அதிகமாக வந்து கிடைக்கும். நிறைய விதமான விஷயங்களில் உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கம்ஃபர்டபிலிட்டி இருந்து எக்கச்சக்கமான விஷயங்கள் வந்து சூப்பராக வந்து இருக்கும் அப்படின்றத அவங்க கிளைம் பண்ணுறாங்க. RAM மற்றும் ஸ்டோரேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8GB RAM 12GB RAM அப்படின்ற ரெண்டு வேரியன்ட் வந்து 256GB அப்படின்ற ஸ்டோரேஜ் வேரியன்ட் வந்து கொடுக்குறாங்க. பேட்டரியை பொறுத்த வரைக்கும் 4450 mAh பேட்டரி இருக்குது. 44 வாட்கான உங்களுக்கு வயர்டு ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்டும் வந்து கிடைக்குது. கேமராஸ் அப்படின்னு பார்க்கும்போது பின் பக்கமாக உங்களுக்கு நிறைய விதமான கேமரா சென்சர் பார்க்கும்போதே வந்து தெரியும். கிட்டத்தட்ட வேறு லெவலில் ஒரு டிசைனாக வந்து இருக்கும். எக்ஸாக்ட்லி என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 50 மெகாபிக்சலுக்கான பிரைமரி கேமரா வந்து கொடுக்குறாங்க. இது சோனி IMX766V அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சென்சர். ரெண்டாவதாக 12 மெகாபிக்சலுக்கான கேமரா. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5 ஆக்சிஸ் கிம்பிள் கேமரா அப்படின்ற சொல்றாங்க. மூன்றாவதா 12 மெகாபிக்சலுக்கான கேமரா இருக்கு. நாலாவதா இன்னொரு 8 மெகாபிக்சலுக்கான கேமரா வந்து கொடுத்திருக்காங்க. ஃப்ரண்ட் சைடுல 32 மெகாபிக்சலுக்கான கேமரா வந்து இருக்கு. இதுல எடுக்கக்கூடிய இமேஜ் சாம்பிள்ஸும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். எப்படி இருக்குன்றத சொல்லுங்க. அவுட்டோர்ல நல்ல லைட்டிங் அடிச்சு எடுக்கும்போது இமேஜ் குவாலிட்டி எல்லாம் பார்க்கறதுக்கு எப்படி இருக்குன்றத சொல்லுங்க. நார்மல் ஷாட்ஸா இருக்கட்டும் இல்லாட்டி அல்ட்ரா வைட் ஷாட்ஸா இருக்கட்டும் எல்லாத்தையுமே உங்களுக்கு சைடு பை சைடு வந்து வச்சிருக்கேன். ஸோ உங்களுக்கு இது பிடிச்சிருக்கா என்னன்றத சொல்லுங்க. உங்களுக்கு இதுல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4K 60 fps வரைக்கும் தான் வீடியோ எடுக்க முடியும். 8K வந்து இதுல கிடையாது. அது மட்டும் கிராப் பண்ணிருக்காங்க. அண்ட் இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களால இதுல லாக் வீடியோ வந்து எடுக்க முடியாது. அண்ட் உங்களுக்கு அந்த கேமராவில் இருக்கக்கூடிய அந்த Zeiss மோட் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் வந்து ஒரு 2-3 விஷயங்களை வந்து கட் பண்ணியிருக்காங்க. மற்றபடி மீதி எல்லா விஷயங்களுமே நீங்கள் ப்ளஸில் என்ன பார்த்தீங்களோ அது எல்லாமே இதுலேயும் இருக்குது. ஸோ இந்த வீடியோவில் இந்த 2 ஸ்மார்ட் ஃபோனும் எப்படி இருக்குது என்ன இருக்குன்ற எல்லா விஷயத்தையுமே வந்து பார்த்துட்டீங்க. ஸோ இப்போதைக்கு நான் இந்த ஸ்மார்ட் ஃபோனை வந்து அன்பாக்ஸ் பண்ணி உங்ககிட்ட இந்த விஷயத்தை பேசிட்டு இருக்கும் போது எனக்கு இந்த ப்ரைசிங் தெரியாது. பட் ப்ரைசிங் இந்நேரம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். டிஸ்கிரிப்ஷனையும் அந்த ப்ரைசிங் வந்து அப்டேட் பண்ணுவேன். அந்த ப்ரைசிங் இது ஒர்த்தா என்னன்றதை சொல்லுங்கள். இது ஒரு நார்மல் ஸ்மார்ட் ஃபோன் அப்படின்றத பார்க்குறத விட கேமரா லவர்ஸ்க்கு நிறைய விதமான விஷயங்கள் கொடுத்துருக்காங்க அப்படின்னு தான் வந்து சொல்லும். எக்கச்சக்கமான ஆப்ஷன்ஸ் வந்து இருக்குது. அண்ட் கேமரா இன்ஃபேக்ட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டெபிலிட்டி எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலே வந்து நல்லா வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் ஃபோன் எப்படி இருக்குது என்ன இருக்குது இந்த ப்ரைசிங் ஒர்த்தா இருக்கா என்ன ஏதுன்றது மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் நண்பர்கிட்ட மறக்காம ஷேர் பண்ணி விடுங்க. மீண்டும் உங்கள் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். வாழ்க தமிழ், வாழ்க டெக்னாலஜி.